இந்த மாதிரி நைட்டில் எனக்கு கொரோட்டா சத்தம் அதிகமாக வருது, எனக்கு கொரோட்டா அதிகமாக இருக்குது, டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, ஏதாவது ஒரு மாத்திரை இருந்தால் கொடுங்க, மெடிசன் தான் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. தெரிஞ்சுக்கிறது நான் ஒரு ஃபார்மசி வச்சுருக்கேன். ஸோ ஃபார்மசி வச்சதால நிறைய பேர் வந்துட்டு நிறைய மெடிக்கல் டவுட்ஸ் நிறைய கேட்பாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கொரோட்டைக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக எந்த ஒரு மாத்திரையோ மருந்தோ கிடையாது. ஆன்டி ஸ்னோரிங் டிவைஸ் அப்படின்னு உங்களுக்கு மார்க்கெட்டில் உங்களுக்கு கிடைக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலிக்கான் மெட்டீரியல், ரப்பர் மெட்டீரியல் ரெண்டு சேர்ந்த மாதிரி இருக்குது. இது ஒரு 2-in-1 டிவைஸ். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு கொரோட்டா சவுண்டை தடுக்கும். ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இது ஏர் ஃபில்டராக யூஸ் ஆகுது. 2-3 பேருக்கு நான் வாங்கி கொடுத்துருக்கேன். அவங்க நல்லா இருக்குன்னு ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. இது நம்ம ஷாப்லேயே அவைலபிளாக இருக்குது. 250 rupees தான். வேணும்னா வந்துட்டு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தரேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணி ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப காஸ்ட் எஃபெக்டிவாக இருக்கும். 2-in-1 யூஸ் இருக்கும். இதை மூக்கில் வச்சுட்டு படுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கொரோட்டா சவுண்டு வராது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இதே போல் வேறு ஏதாவது மருத்துவம் சம்மந்தப்பட்ட கிளாரிஃபிகேஷன் டவுட் இருந்தால் மறக்காம கமெண்ட் பாக்ஸ் போய் கமெண்ட் பண்ணுங்கள். அதை பற்றி நான் வேறு வீடியோவில் நான் போடுறேன். நான் போடுற வீடியோஸில் உங்களுக்கு பிடிச்சா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் சொல்லி